பார்க்க போகிறது வந்து ஒரு ஹேர் கண்டிஷனர் வந்து ஆலோவேரா வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து எங்கள் வீட்லேயே வந்து ஆலோவேரா பிளான்ட் வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது நமக்கு. ஹேர் க்ரோத்துக்கு, அப்புறம் வந்து டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணும். உங்களுடைய ஹேர் வந்து சில்கி அண்ட் ஷைனியாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து அதை எப்படி கட் பண்ணி அதில் வந்து எப்படி ஜெல் எடுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். கொஞ்சம் நல்லா க்ரீனாக இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எட்ஜஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம ஹேருக்கு வந்து ஒரு 2 கரெக்டாக இருக்கும். வாங்க இதை வந்து க்ளீன் பண்ணி நம்ம எப்படி வந்து இதிலேருந்து ஜெல் எடுக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். இந்த சைட்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஜெல் ஈஸியாக எடுக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லைங்களா, லைட்டாக அந்த கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, இந்த லேயர் அப்படி எடுத்துடணும். இந்த மாதிரி ஜெல் வரும். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தனியாக வரும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சிடுறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. என்னுடைய ஹேர் வந்து மீடியம் சைஸ்ன்றதுனால நான் வந்து 2 தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு லாங்காக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 4 கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை மாதிரி நான் வந்து பாருங்கள் ஜெல் ஒயிட்டாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் பிளெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப வேண்டாம், சும்மா அப்படி லைட்டாக ஒரு பிளெண்ட் பண்ணால் போதும். லைட்டாக பிளெண்ட் பண்ணால் போதுங்க. போதும், பிளெண்ட் பண்ணியாச்சு இல்லையா. ஸோ இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம கேஸ்டர் ஆயில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஹேரை வந்து செக்ஷனாக எடுத்து இதை நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுடைய எல்லா ரூட்ஸ்க்கும் ஹேருக்கு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கண்டிஷனரை நீங்கள் வந்து வீக்லி 2 times யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஹேர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், சில்கி அண்ட் ஷைனியாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்டோட மீட் பண்ணலாம். அண்டில்